சென்னை அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் 500க்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் வெள்ள நீரால் சூழப்பட்டு தொழிற்சாலைகள் இயங்காமல் 100 கோடி ரூபாய் வரை இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கதிரவனிடம் கேட்கலாம். வணக்கம் கதிரவன், விவரம். வடகிழக்கு பருவமழை காரணமாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் கடந்த 7ஆம் தேதி முதல் தொடர்ந்து கனமழையானது செய்து வருகிறது. கடந்த நேற்று முன்தினம் இரவு காற்றழுத்த தாழ்வு மையம் காரணமாக பெய்த கனமழை காரணமாக மேலும் நீரின் அளவு உயர்ந்து குடியிருப்புகள் மற்றும் சென்னை சாலைகள் முழுவதும் மூழ்கிய சூழ்நிலையே காணப்பட்டது. இந்த நிலையில சென்னை அம்பத்தூர் தொழிற்பேட்டை பகுதியானது ஆசியாவிலே மிகப்பெரிய தொழிற்பேட்டை பகுதியாகும். இங்கு சிறு குறு நடுத்தர மற்றும் பெரிய நிறுவனங்கள் என சுமார் 3000க்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் இயங்கி வருகின்றன. இந்த தொழிற்சாலைகளில் தற்போது 500க்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் இந்த மழை வெள்ளத்தால முழுவதுமாக மூழ்கிக்கூடிய சூழல் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த தொழிற்சாலைகளில் லட்சக்கணக்கானோர் பணியாற்றி வருகின்ற சூழலில் தற்போது இந்த மழை நீரால் சூழப்பட்டுள்ள தொழிற்சாலைகள் இயங்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளார். அந்த தொழிலாளர்களும் பாதிப்படைந்துள்ளனர். சென்னை மற்றும் சென்னை புறநகர் பகுதியில் பருவமழை கொட்டித்த நிலையில அங்கு அம்பத்தூர் மற்றும் கொரட்டூர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஏரிகளும் நீர்வரத்து காரணமாக முழுவதுமாக நிறைங்கியது. இதன் காரணமாக அதிலிருந்து வெளியேற்றப்பட்ட உபரி நீர்களும் இந்த பற்றவாக்கம் மற்றும் இந்த கொரட்டூர் பகுதியில சாலைகள் முழுவதும் ஆறு போல ஓடக்கூடிய காட்சியில் நம்மால் பார்க்க முடிகிறது. இதன் காரணமாக தான் தொழிற்சாலைகளுக்குள் அந்த மழை நீரை அதிக அளவில் புகுந்துள்ளதாகவும் அந்த தொழிற்சாலை சார்ந்த நிர்வாகிகள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக இந்த சிட்கோ நகர் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய 500க்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகளில் வெள்ள நீரானது இடுப்பளவிற்கு தேங்கியுள்ளது. இந்த காட்சியுடன் தற்போது நாம் பார்க்கொண்டிருக்கோம். அந்த பகுதியில முற்றிலுமாக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. தொழிலாளர்கள் பாதுகாப்பு கருதி கடந்த 5 நாட்களாக மின்சாரமும் துண்டிக்கப்பட்டுள்ளதாக அந்த பகுதி வாசிகள் தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக இந்த நிறுவனங்கள் தற்போது இயங்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ள நிலையிலும் அங்கு இருக்கக்கூடிய இயந்திரங்கள் தொழிற்சாலையில் இருக்கக்கூடிய பல லட்சம் மதிப்புள்ள இயந்திரங்கள் இந்த நீரினால் சேதமடைந்துள்ள காட்சி நம்ம பார்க்கும்போது பல இயந்திர உபயோகி பாகங்களாம் அந்த மழை நீரால் விளைக்கக்கூடிய காட்சி நம்மால் பார்க்க முடிகிறது. உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ள காரணத்தினாலும் இயந்திரங்கள் பழுதடைந்த காரணத்தினாலும் பல கோடி ரூபாய், அதாவது 100க்கும் மேற்பட்ட கோடி ரூபாய் அங்க தொழில் நஷ்டம் ஏற்படுவதாகவும் அந்த நிறுவனத்தினர் வேலை தெரிவிக்கின்றனர். தொடர்ந்து இந்த பகுதியில் கட்டமைப்பு வசதிகளாக ஆண்டுதோறும் மழைக்காலத்தில் தண்ணீர் வெளியேற முடியவில்லை என்றும் மழை நீர் தேங்கியிருப்பதால் தொழில் நிறுவனங்கள் இயங்க முடியாமல் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தகுந்த நிவாரணத்தை தமிழக அரசு தங்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் தொழிற்சாலைகள் மூலம் சார்பாக மோட்டார் பம்பு மூலம் தண்ணீரை வெளியேற்றிய பணியில் தொழிலாளர்கள் ஈடுபட்டு வந்தாலும் சென்னை மாநகராட்சி மண்டலம் 7க்கு உட்பட்ட அதிகாரிகள் துரிதமாக செயல்பட்டு மழைநீரை அகற்ற நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் தொழில் நிறுவனத்தினர் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக ஏற்கனவே கொரோனா தொற்று காரணமாக பல மாதங்களாக தொழிற்சாலைகள் மூடப்பட்டு தற்போதுதான் தொழிற்சாலைகளை உற்பத்தி தொடங்கி சீரான ஒரு தொழிலை நடத்தி வருகின்ற சூழல்ல தற்போது இந்த மழை நீரும் இந்த ஏரிகளிலிருந்து வெளியேறக்கூடிய உபரி நீருக்கும் சேர்ந்துள்ளதால் தங்களது தொழில் மீண்டும் நஷ்டத்தில் செல்ல வேண்டிய வாய்ப்பு இருக்கிறதாகவும் இதனை சரிக்கட்டவே பல மாதங்கள் தங்களுக்கு ஆக வேண்டும். அதனால அரசு உடனடியாக தங்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளையும் இந்த நீரை வெளியேற்றக்கூடிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். கார்த்திகா.